அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைத்தான் வருமே தவிர, ஆனால் மனக்கவலை ஒருவரை நொடிக்கு நொடி கொள்ளும். உங்களை அழகாக காட்டுவது உங்கள் சிரிப்பு மட்டுமே. உலகில் மிகச்சிறந்த 2 விஷயங்கள், ஒன்று அன்பு, மற்றொன்று மன்னிப்பு. முடிந்தவரை இந்த 2யுமே கொடுத்து பழகுங்கள். சந்தோஷம் என்பது நீ வாழும் விதத்தில் உள்ளதை தவிர பணத்தில் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியான தருணம் நம் மனதுக்கு பிடித்தவர்களோடு செலவிடும் கொஞ்ச நேரம்தான். ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட அவர்கள் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். கிடைக்கும் வரை ஆர்வம் காட்டிய அதே மனசு கிடைத்த பின் அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறது. பிறரை அழ வைப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தைகளும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும்.